பிரியாணின்னு சொல்லிட்டு கடைசியில் ரசத்தையும் கருவாடையும் வச்சு முடிச்சு விட்டா. நானே நைட்டே யோசிச்சுட்டு இருந்தேன், நாளைக்கு சண்டே லஞ்சு வந்து சிக்கன் 65 பண்ணி பிரியாணி பண்ணி சாப்பிடணும்னு சொல்லிட்டு. நைட்டு பெஞ்ச மழை இன்னப்போ வர விடலை. இதில் நீங்கள் எப்படி போயிட்டு சிக்கனும் பாஸ்மதி ரைஸும் வாங்கிட்டு வருவீங்க? சரி இருக்கிற வச்சு பண்ணலாமேன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இவங்கள பாருங்கள், இவங்க தான் ஜாலியாக இருப்பாங்க. இவங்க வந்து சேரில் தான் உட்காருவாங்க, நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே மழைக்கு அழகாக தூங்கிட்டு இருப்பாங்க. பிரியாணி அளவுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, மழைக்கு சூடாக ரசம் கருவாடு எக் வச்சு சாப்பிடும்போது நல்லா தான் இருக்குது.